ஏன் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலான்னா, இப்போ நாங்கள் எப்படி கடுத்தார வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடுத்தார விலாக் மாதிரி ஓப்பன் பண்ணதையும் இந்த சைடு நம்ம பண்ணை காவலன்னு உட்காந்துருக்காரு. அதுக்கு அப்படியே இந்த சைடு வந்தோம்னா தண்ணி தொட்டி, சாக்கு, அப்புறம் இது மாட்டுக்கு தேவையான தவிடு, மாவு, புலக்கை, அப்புறம் இங்கே ஸ்விட்ச் பாக்ஸ் வச்சுருக்கோம். ஒரு சாஃப் கட்டரோட தகரம், சாஃப் கட்டர் மிஷினு, எங்களுக்கு இன்னொரு யூஸ்ஃபுல் மிஷின் இது. இந்த மாதிரி தண்டாக இருக்கிற பிள்ளைலாம் அரைச்சி பொடியாக போட்டுருவோம். இந்த மிஷினோட ரிவ்யூ கூடி சீக்கிரம் தரேங்க. இந்த மிஷினோட பல்லு இதுதான் உள்ளே எடுத்து அழகாக இருக்கும். இதோட மிஷினு இது தீனி இறக்கி சாக்கு போய் கட்டியிருக்கோம். அப்படின்னு சைடு வந்தோம்னா செம்பிளி குட்டி போன வாரம் வாங்கிட்டு வந்து விட்டு குட்டி 2 இருக்குது. 2 குட்டி, அவங்க 2 பேர் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு நான் எது வந்திருக்கூடாதுன்னு ஃபுல்லாக தடுத்துட்டோம். அப்புறம் கிடாரி கன்று ஒன்று இருக்குது. இங்கே ஒரு கண்ணுக்குட்டி, இங்கே மாடு, இங்கே இன்னொரு மாடு, இங்கே 2 மாடு, அங்கே ஒரு மாடு. இந்த மாடு எப்போவுமே அங்கே போயிடும். அங்கே செம்பிளி குட்டி அந்த காலக்கண்ணு இருக்கிறதுனால இது இங்கே இருக்குது. இது விளையாட்டுப்பட்டி, ஏணி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சைடு நாங்கள் நல்லா மாட்டுக்கிட்டே தாலி நாங்கள் அக்கடை பிடிச்சிட்டு போனோம்னா அந்த டியூப் வச்சு அப்படி தண்ணி விட்டுருவோம். அப்புறம் இதெல்லாம் ஃபுல்லாக அடைச்சிட்டோம். ஃபுல்லாக அந்த சைடு தட்டு போர், கடலைப்பொடி போர், பறி. நாங்கள் எப்போவுமே டயர் யூஸ் பண்ணுவோம். இது குச்சி கம்பி யூஸ் பண்ணுவோம். எப்போவுமே டயரு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதுதான் காலில் சுற்றாது, கயிறு சுற்றாது. அப்புறம் பறி அரைச்சி போடுறதுக்கு, தீனி போடுறதுக்கு பறி எல்லா சைடு. அப்புறம் இந்த வைக்கோல், இன்றைக்கி தாங்க வைக்கோல் வந்துச்சு கடையில். ஒரு 25 கட்டு வந்தது. எங்கள் பக்கத்து தோப்புக்காரங்க வாங்கினாங்க ஒரு லோடு ஃபுல்லாக. தஞ்சாவூரில் இருந்தேன். அப்படி எங்களுக்கு ஒரு 25 கட்டு கொண்டு வந்தேங்க. ஒரு கட்டோட ப்ரைஸ் வந்து 210 ரூபா. பரவாயில்லைங்க, 210 ரூபாய்க்கு. நம்ம ஊரில் 250 ரூபா போட்டால் தான், 240 ரூபா போட்டால் தான் வாங்கலாம். புல்லு கொஞ்சம் பதமாக தான் இருக்குது, ஆனால் சூப்பரான புல்லு. அதனால் நாங்கள் இதில் ஒரு 25 கட்டு வச்சுருக்கோம். 210 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க. அப்புறம் இங்கே ஒரு கேட்டு, பெரிய வண்டியெலாம் போகிறதுக்கு. எங்களுக்கு பெரிய வண்டியெலாம் பூந்து போகணும், எங்கேயாவது காட்டில் போய் ஏதாவது தேங்காய் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வரணும்னு இந்த வழியாக தான் போகணும். வேறு அந்த சைடு கிணறு தான் இருக்குது, அதனால் இந்த வழியாக தான் போகணும். அதனால் கேட்டு போட்டோம். இந்த கேட்டில் நாங்களே செஞ்சோம். இது மட்டும் நாங்கள் கடையில் கொடுத்து வெல்டு வச்சோம். இது மட்டும் எல்லாமே நாங்களே தான் செஞ்சது கேட்டு. அப்புறம் ஃபுல்லெல்லாம் பறி, தாலி, அந்த சைடு கள்ளக்கொடி, இந்த சைடு மாடு கட்டுறக்கு இடம். அப்புறம் இது ஷெட்டு, ஃபுல் ஷெட்டு உள்ள மாடு. நாங்கள் ஷெட்டுக்குள்ளே வந்து வெயிலுக்கு தாங்கணும் மாடலாங்கிறதுக்காக கீத்து மேய்ஞ்சிருக்கோம். ஒரு படலுக்கு ஒரு கீத்துன்னு வச்சு எல்லாம் முளைக்குச்சி வச்சு அடிச்சிருக்கோம். வேப்பங்குச்சி, 3 குச்சி அந்த மாதிரி வச்சு கீத்து வச்சு கட்டிட்டோம் வெயிலுக்கு தாங்குற மாதிரி. அப்புறம் இந்த சைடு கள்ளக்கொடி, கீழே ஃபுல்லாக பழைய கிணறு, அந்த சைடு சிம்பிள். அப்போ தட்டைப்பயிர் நரி பயிரும் செம்பிளிக்கு போட்டிருக்கோம். அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக கோழி குண்டு தான், அதையும் காட்டுறேன். அப்புறம் இந்த சைடு வந்தோம்னா அப்படியே கீழே நேராக காட்டுக்கு போகிற வழி. சிம்பிள் வெயில் பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் வெள்ளாட்டு குட்டீஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அப்புறம் இது ஃபுல்லாக தட்டைப்பயிர் நரி பயிரும் சிம்பிளாக. அது கீழே மசாலாவும் போட்டிருக்கோம், வெள்ளாட்டு மசாலான்னு சொல்லுவாங்க, அதுவும் போட்டிருக்கோம், அதையும் காட்டுறேன். அப்புறம் இதெல்லாமே சிம்பிள் காடு தான் பாருங்கள். நேராக எங்கள் வாழைக்காட்டுக்கு போகிற வழி இது. இதில் கட்டில் போட்டு படுத்தா ஜம்முன்னு சூப்பராக தூக்கம் வரும். ஆனால் இங்கே கொசு காத்தொல்லை தான் அதிகம். இது பப்பாளி மரம். நேரம் போனோம்னா ஆட்டு மசால், குதிரை மசால் வயலுக்கு போகலாம். இப்போ தான் போட்டிருக்கோம் ஆட்டு மசாலா, குதிரை மசாலாவும் போட்டு ஒரு 5 days தான் ஆகுது. இவ்வளோதான் முளைச்சிருக்கு எல்லாம். இனிமேல் தான் எல்லாம் முளைக்கும். முளைச்சதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன். தான் முளைக்கும். இது சிம்பிள், நான் அழிக்கலை. இதுக்கு விதை இன்னும் வாங்கணும். விதை வாங்கிட்டு தான் அழிக்கணும். ஏன்னா அதுக்கே விதை கிட்டத்தட்ட 2000 ரூபா ஆயிடுச்சு. இந்த ஆட்டுப்புல்லுன்னு சொல்லுவாங்க, அதோட விதை வந்து 1 கிலோ 1000 ரூபா. நாங்கள் அதே 2 கிலோ 2000 ரூபா ஆயிடுச்சு. உழவு காசு 2000 ரூபா ஆச்சு.
அதனால் இப்போதைக்கு மட்டும் அது மட்டும் போட்டு அப்புறம் நாங்கள் வெள்ளாட்டு குட்டி அதிகமானதுக்கப்புறம் எல்லாம் போட்டுக்கலான்னு விட்டோம். இது அப்படியே கீழே போனால் வாழைக்காடு தான் இருக்குது. இதாங்க கோழி ஷெட்டு, கோழி கொண்டுக்கு போகிற வழி. இது ஃபுல்லாக அந்த சைடு நாங்கள் கம்பி போட்டிருக்கோம். ஏன்னா அந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு வீட்டுக்கு. அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக நாட்டுக்கோழி தான் இருக்குது. நாட்டுக்கோழி கடங்நாத்து. அப்புறம் இது ஒரு கூண்டு போட்டு 2 வருஷம் ஆகுது. இது நாங்கள் 3 கேட்டு வச்சு 8க்கு 8 அடியில் வச்சு போட்டிருக்கோம். இது எல்லாமே ஃபுல்லாக வலை தான். இது இந்த சைடு காட்டுக்கு போகிற வழி. நாங்கள் இந்த வலையை கிடச்சி வச்சுருக்கோம்னா எல்லாம் தீனி வந்து இங்கே சின்ன குஞ்சுக்கு போடுறதுனால பெரிய கோழியெல்லாம் இங்கேயே வந்துடுது. காட்டுக்கு போக முடியுது நீங்கள் அடைச்சி வச்சுட்டோம். ஃபுல்லாக கடங்நாத்து சேவல் நிற்கிது பாருங்கள். இந்த வயல் அந்த ரோடு வரைக்கும் ஃபுல்லாக வலை கட்டியிருக்கும். இந்த சைடு கோயில் வரைக்கும். இது எங்கள் பழைய ஷெட்டு, கோழி ஷெட்டு. இது எதுக்கு போட்டிருக்கோன்னா நாங்கள் கடங்நாத்து தனியாக நாட்டுக்கோழி தனியாக பிரித்து வளர்க்கலான்னு போட்டிருக்கோம். ஆனால் இன்னும் வலை கட்டல. வலை கட்டினதுக்கப்புறம் பிரித்து வளர்க்குறத காட்டுறேன். இது இந்த சைடு ஃபுல்லாக கடங்நாத்து, இந்த சைடு ஃபுல்லாக நாட்டுக்கோழி பிரிக்கலான்னு வலையெல்லாம் கட்ட ஆரம்பித்தோம். அப்புறம் அது வலை இல்லாதனால அப்படியே அந்த ப்ராசஸ் அப்படியே நிறுத்திட்டோம். வலை வாங்கினதுக்கப்புறம் தான் கட்டுவோம். ஃபுல்லாக கரிங்கோழி சேவல் மட்டும் பாருங்கள் எப்படி ஓடுதுன்னு. அப்புறம் ஃபுல்லாக அந்த சைடு சிம்பிள் கடை தான் இருக்குது. இதுதாங்க ப்ரஷ் கட்டரு, சிம்பிளாக இருக்கிற மிஷின். நாங்கள் அறுக்கிற அன்றைக்கி வீடியோ எடுத்து போடுறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதை பேடி கார்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம நெல் இருக்கிறப்போ யூஸ் பண்ணலாம். அப்படியே இந்த சைடு நம்ம மாட்டிட்டோம்னா நெல் இருக்கையில் நெல் அறுத்துரும். இது வந்து நாங்கள் சிம்பிள் இருக்கிறதுக்காக இப்போ மாட்டி வச்சுருக்கோம். அனைவருக்கும் வணக்கம், நன்றிங்க.